பார்க்குறது பாசிட்டிவ் ட்ரெண்ட்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி மசாலா பிரெட் சாண்ட்விச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா பிரெட் சாண்ட்விச் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எப்பயும் போல் குக்கிங் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் நல்லா நிறையா எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூடவே கருவேப்பிலையும் கட் பண்ணிவிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு 2 ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் இப்போ 3 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மசாலாக்கெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கூடவே நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சாட் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் 2 துருவின கேரட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலேயே வேக விடுங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்து ப்ரெட்டை வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தோசைக்கல்ல நான் இப்போ பட்டரோ இல்லை நெய்யோ வந்து ஆட் பண்ணிவிட்டு 2 பக்கமே ப்ரெட்டை வந்து நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கம் ஈக்குவலாக வந்து டோஸ்ட் ஆகும். இப்போ 2 பக்கமும் இதே மாதிரி நம்ம இருக்கிற ப்ரெட்டை நம்ம இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மசாலா வேக வச்சு ஆற வச்சுக்கோங்க. இப்போ உள்ள சாண்ட்விச்சுக்கு வைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணியிருக்கிறது ஆறிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெட்டு டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலாவை இது கூட மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நல்லா அமுக்கி விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு 4 பக்கமும் நல்லா ஈக்குவலாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை இருந்தால் தூவி விட்டு இதுக்கு மேலே உப்பு லைட்டாக தூவி விடுங்க. இந்த ஸ்டேஜில் மட்டும் லைட்டாக உப்பு தூவி விடுங்க. எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி உப்பு தூவி விட்டு அதுக்கு மேலே ப்ரெட் வச்சிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான மசாலா பிரெட் சாண்ட்விச் ரெடி. பார்க்குறதுக்கே சூப்பராக அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். குட்டீஸ்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு ஈஸியான குயிக்கான பிரேக்ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸு கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் போட்டுக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா. தேங்க்யூ.